2.0 இதுவே தூய்மை இந்தியா திட்டம் 2.0 அதுவும் நம்ம வனச்சர அலுவலர் தான் துவக்கி வைக்கிறாரு. தயவு செய்து யாரும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்திடாதீங்க. பிளாஸ்டிக் மனுஷனுக்கு மட்டும் இல்ல, அந்த பறவைகளுக்கும் ஆபத்து, நம்ம வளர்த்துறோம் இல்லையா கால்நடைகள், அதுக்கும் ஆபத்து. அதனால பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. இப்ப நீங்க எல்லாம் எங்க கூட சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் முடிச்சுன்னு எங்க கூட வரீங்க. அங்கங்க இருக்கக்கூடிய நம்ம பிளாஸ்டிக்கை எடுத்துடுறோம். ஓகேவா? இங்கே இருக்குதுன்னு அல்றதெல்லாம் விழிப்புணர்வு கிடையாது. நாம் மாறணும். ஒவ்வொரு என்எஸ்எஸ் மாணவனும் எங்காவது பிளாஸ்டிக் பையை யாராவது பயன்படுத்தினா தயவு செய்து பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி பழகுங்க. அதே மாதிரி வெளியே தூக்கி போட்டால் அது என்ன பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பையை நீங்கள் எடுத்து அப்புறப்படுத்தணும். இதுதான் நம்ம எண்ணமாக இருக்கணுமே தவிர ஏதோ வந்தோம் இவ்வளோ மூட்டை எடுத்தோம் அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. சரியா? இந்த நிகழ்வுக்காக நமக்கு வனத்துறை வனச்செயலாளர் வந்திருக்காரு. ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இது. எல்லாருமே நமக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. தாமோதரன். அதனால் நீங்கள் எல்லோரும் உண்மையாக நேர்மையாக நம்ம சேவை செய்யணும். ஓகேவா? ஓகே, தேங்க்யூ.